நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 57வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். எஸ் சர்வத்ரானபி ஸ்நேஹஸ்தத் பிராப்ய சுபாசுபம் நாபிநந்ததி ந த்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யஹ சர்வத்ர அனபிஸ்நேஹः தத் தத் பிராப்ய சுபாசுபம் ந அபிநந்ததி ந த்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. அர்ஜுனன் ஒரு பிரம்மஞானி, ஆத்மா சாட்சாத்காரம் ஏற்பட்ட ஒருத்தருக்கு சமாதியில் எப்படி அவரோட லட்சணங்கள் இருக்கும்னு கேட்டிருந்தான். அது மட்டும் இல்லை, கிம் பிரபாஷேத்த, அவர் சூழ்நிலைகளில் எப்படி நடந்துப்பார், எப்படி விவகாரம் பண்ணுவார், எங்கே போவார் அப்படின்னு கேட்டிருந்தான். அதுக்கு பகவான் தன்னிடத்தில் சந்தோஷமாக இருப்பான் ஒரு ஞானி, ஆத்மன்னேவ ஆத்மனா துஷ்டக சமாதியில் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கடுத்து துக்கேஷு அனுத்விக்னமனாக, அவன் துக்கத்தில் ஒரு நாளும் எந்த சலனத்தையும் அனுபவிக்கிறதில்ல. சுகம் சுகேஷு விகதஸ்பிருக, சுகம் அப்படிங்கிறப்ப இன்னும் வேணும் அப்படிங்கிற ஏக்கம் அவன்கிட்ட இல்லை. வீதராக பயக்ரோதக, அவனை விட்டு பயம், பற்றுதல், கோபம், இது மூணும் போயாச்சு அப்படின்னு சொன்னார். இங்கே மேலும் அந்த ஞானி சூழ்நிலைகளில் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத மேலும் விவரிக்கிறார். யஹ சர்வத்ர அனபிஸ்நேஹः, அனபிஸ்நேஹः அபிஸ்நேஹः, ஸ்நேஹः அப்படின்னா பற்றுதல் அப்படின்னு அர்த்தம். அபிஸ்நேஹः ஒரு விஷயத்தில் பற்றுதல். அன் அப்படிங்கிறப்ப அதோடைய அர்த்தம் அப்படியே எதிர்மறையாக மாறும். அனபிஸ்நேஹः அப்படின்னா ஒட்டு பற்றுதல் இல்லாதவர். சர்வத்ர எதிலையும் பற்று இல்லாதவர், எந்த விஷயத்திலையும் பற்று இல்லாதவர். தத்தத் பிராப்ய சுப அசுபம், சுபமாக இருக்கலாம் அசுபமாக இருக்கலாம். சுபம் அப்படின்னா எது நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதோ, அசுபம் அப்படின்னா எது நமக்கு தீயதை கொடுக்கக்கூடியதோ. குட் அண்ட் பேட் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம முன்னாடியே ஞானியோட வாழ்க்கைகள்லையும் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், பிராரப்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கும் வாழ்க்கையில் இன்னல்கள் வரும். அப்போ அவர் எப்படி நடந்துப்பார்? சுபமாக ஒரு விஷயம் நடக்கிறதுனால ந அபிநந்ததி, அபிநந்ததி அப்படின்னா சந்தோஷத்தை அடையிறதில்லை. ஆஹா எனக்கு இது நல்லது நடந்துருச்சு அப்படின்னு அவர் சந்தோஷமாக குதிக்கிறதில்லை. ந துவேஷ்டி, கெடுதல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதில் வெறுப்பும் இல்லை. நம்மள மாதிரி அஞ்ஞானிகளுக்கு எல்லா விஷயத்துலேயுமே விருப்பம் உண்டு வெறுப்பும் உண்டு. சாப்பாட்டில் ஆரம்பித்து ட்ரெஸ்ஸு, வீடு, படிப்பு, வேலை, ரிலேஷன்ஷிப்ஸ், இது எல்லாத்துலேயுமே வேணும்னு சிலது இருக்கும், வேணான்னு சிலது இருக்கும். லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், பிடிச்சது பிடிக்காதது. அப்படி பிடிச்சது அப்படின்னு நமக்கு இருக்கப்ப நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். பிடிக்காதது நம்மளை நோக்கி வர்றப்ப அதில் வெறுக்கிறோம். முடிஞ்சால் அதை விட்டு விலக முயற்சி பண்ணுறோம், இல்லை மனசில் ஒரு விதமான பாரத்தோட தொடர்றோம். ஆனால் இந்த ஞானிக்கு பிடிச்சது பிடிக்காதது ரெண்டுமே இல்லை. அதனால் அவனுக்கு அதில் சந்தோஷமும் இல்லை வெறுப்பும் இல்லை. இந்த பாவனை எப்படி அவன் மனசில் வந்துச்சு? ஏன்னா அவன் எல்லாத்தையுமே பிரம்மஸ்வரூபமாக பார்க்குறான். இருக்கிற சத்தியமான பிரம்ம தத்துவம் ஒன்று தான். ஒன்று இருக்கிறப்ப அந்த ஒன்று எதை விரும்ப முடியும், எதை வெறுக்க முடியும். என் உடம்பில் என் கை எனக்கு ரொம்ப பிடிச்சது, என் கால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு நாம் என்றைக்கும் சொல்கிறதில்ல. இப்படி இந்த ஞானி தன் உடம்பு உட்பட எதுலேயும் பற்று இல்லாமல் விஷயங்களில் விவகாரம் பண்ணுவான். மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.